வெல்கம் பேக் டு கிரி அபி alaparaigal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னா டைட்டிலே கொஞ்சம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ கார் வாங்க போகிறோம். ஸோ என்னன்னா ஃபர்ஸ்ட் அப்டேட் உங்ககிட்ட தான், எங்கள் ஃபேமிலிக்கிட்டே யாருக்கிட்டையும் சொல்லலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம போய் என்ன கார் வாங்குகிறோம், என்ன மாடலில் வாங்குகிறோம், புதுசு வாங்கலாமா பழசு வாங்கலாமா இன்னும் செகண்ட் ஹேண்டில் வாங்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ பட்ஜெட் வந்து நாங்கள் ஏன்னா மாமா ஃபீஸும் கட்டணும், அப்புறம் நிறைய செலவு இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ணலான்ட்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் அதே இதில் வந்திருக்கோம், இந்த நம்ம டெலிவரி பேக்கோடையே வந்திருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேக் டெலிவரி கொடுத்துட்டு சரி அப்படியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாளே. ஸோ நம்ம வீடியோவில் வந்து இப்போத்துக்கு எனக்கு கார் பற்றிலாம் 1% தெரியாது, எனக்கும் அவ்வளோ தெரியாது. இருந்தாலும் போய் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வருவான், அவன் வந்து நௌசாத். ஸோ அவன் வந்து ஓகே பண்ணால் மட்டும்தான் காரு செகண்ட் ஹேண்டில் வாங்குவோம், இல்லைனா நாங்கள் புதுசுலேயே வாங்கிக்கலான்னு ஐடியா. ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் ஹேண்டில் நம்ம பட்ஜெட்டுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா நம்ம வாங்கிக்கலாம் அலைஸ், இல்லைனா வந்து நம்ம போய் புதுசு வாங்கிக்கலாம். ஆனால் கார் வாங்குறதா அலைஸ். இப்போ நம்ம போய் அந்த இப்போ வந்து செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட் தான் போகிறோம், மார்க்கெட்டில் என்னது ஏஜென்சி ஷாப் எல்லாம் ஒன்று தான் தெரியாது அலைஸ். ஸோ நிறையா விஷயம் எனக்கு தெரியாது. ஸோ நான் எப்படின்னா நான் இப்போ தான் கொஞ்சமே எல்லாமே கற்றுட்ருக்கேன். கெட்ட விஷயம்லாம் நிறையா தெரியும், அதெல்லாம் வந்து அப்படியே உடம்புலேயே ஊறிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகே அலைஸ், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், எப்பவுமே எங்கள் கூட இருங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் வந்து கிரி அபி, அதில் நிறைய ஃபோட்டோஸ் போட்டுக்க முடிஞ்சால் ஹாட் கொடுங்க. இப்போ நம்ம கிளம்பலாம். அழகீஸ் நம்ம பக்கத்தாடி வந்தாச்சு, இன்னும் 450 மீட்டர் தான். லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்காங்க அந்த அண்ணா. ஸோ அந்த வழியிலே தேடி போயிட்டுருக்கோம். இது என்ன ரோடுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த ரோடு தான், 99 போட்டிருந்தாங்கள்ல அந்த கடையிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தால் இந்த கடைக்கு வந்துடுவோம். தடாக ரோடு பொள்ளாச்சி பழமா 47 கிலோமீட்டர் தானா. சேலம் என்னடா நம்ம 2 டூர் மட்டும் போட்டிருக்கு. சேலம் 166 கிலோமீட்டரா, பொள்ளாச்சி 47 கிலோமீட்டர். எங்க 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 இன்னும் 200 மீட்டர். In 200 meters, your destination will be on the right. என்னடா பண்றீங்களா? வண்டி ஓட்ட சொன்னா வண்டியை நடந்துட்டு இருக்கிறாங்கல்லாம். ஓ எல்லோபோடா, சரி எல்லோபோடா. அவங்க அப்படித்தான் ஓட்டுவாங்க. ஆட்டோக்காரனா எல்லாரானாம எல்போர்டு சரி எல்லோ போர்டு போட்டாவே இந்த மாதிரி தான் ஓட்டுவாங்க. ஆமாம், அது ஒரு பவர் வந்துடும் போல. நாமளும் எல்லோ போர்டு போடுறோம், சைன் போகிறோம். வந்துச்சு இந்த காலத்து அழகீஸ் பார்த்துருக்கோம் நாங்கள். நாராக இருப்பது வைங்க வருவோம். ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தீங்க? ஆமாம், நான் ஃபேஸ்புக்கில் தான். கார்லாம் அவங்க தான் பார்ப்பாங்க, நமக்கு அவ்வளோ தெரியாது, அவங்க தான் பார்ப்பாங்க காரு. நீ தான் ஸ்பீடை பார்ப்பேன்னு சொன்னேன், அப்படி சொன்னேன் நான். இல்லைண்ணா மாமா இது கிளாஸ் இருக்கு. அண்ணா ஏசிலாம் எனக்கு பிடிக்கவே இன்னொரு ஸ்மெல் வருது, உங்களுக்கு தெரியுதா? ஓகேயா, எனக்கு கம்ஃபர்டபுளா? ஏயா குட்டுண்ணா. ஆனால் ஒரு 3 லட்சம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏமாம்மா உனக்கு கம்ஃபர்டபுள் தான்? தான் இருக்கு வண்டி, பிரச்சனை இல்லை. போயிடுச்சுன்னா 2 காருக்கு நீ தான் கொடுக்கணும். அட தெரியுது இல்லைங்க, உனக்கு ஓட்ட தெரியும்னு எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. ஓகே உனக்கு ஓகேன்னா பார்த்துக்கலாம். ஓகே பட் உனக்கு ஓகே வந்து ஸ்மாலாக இருக்குது எனக்கு. அது ஆனால் நல்லா இருக்குது. இது நான் பின்னாடி வரேன், நம்ம உள்ளே போய் உட்காந்து பார்க்கலாம் எப்படி.
நாங்கள் இப்போ வந்து உட்காந்து பார்த்தோம். ஆனால் மாமாக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் சின்னதாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஸ்மால் காராக கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் இருந்தாலும் பெரிய கார் தான் நல்லா இருக்கும். ஆனால் ஏசிலாம் நல்லா காற்று வருது, செம்மையாக இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப லாங்காக போகிறப்போ இந்த ஏசி ஸ்மெல்லு வந்து எனக்கு பிடிக்காது. ஃபைனலாக வந்து இவங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 3,87,000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம முத்தனான ஒரு அண்ணா, அந்த அண்ணாட்ட பேசினா வேணா கம்மி பண்ணுவாங்களோ என்னமோ. ஓகே அழகேஷ், நம்ம வீட்டுக்கு போயிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்குள்ளே கேக் டெலிவரி ஒன்று இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் சீக்கிரம் வந்துட்டோம் அழகேஷ். வந்துட்டு இது என்ன கேக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட், ஐயோ மறந்துட்டேன், சாக்லேட் ரோஸ்மில்க் கேக். ஸோ ஃபுல்லுமே வந்து சாக்லேட் தான். கேக்கும் வந்து சாக்லேட், அப்புறம் க்ரீம் வந்து ஃபுல்லாக டார்க் சாக்லேட் வித்து ஐசிங் க்ரீம் போட்டிருக்கேன். ஸோ இது ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சேம் தான் நம்ம ரெகுலராக பண்ணுற மாதிரியே அழகேஷ் நான் பண்ணியிருக்கேன். அது ஏன் நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு வந்து கேக் டெலிவரி இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு கேக் டெலிவரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அந்த காரையும் அப்படியே அதே ஏரியாவில் தான் கேக் டெலிவரி. ஸோ அதனால் அப்படியே காரையும் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு போனோம். பட் வந்து அவங்க வந்து 3,80,000 என்னமோ சொன்னாங்க. நம்ம பட்ஜெட் வந்து 3 lakhs தான். ஸோ சப்போஸ் வந்து நம்ம இஎம்ஐ போட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் அதுக்கு நம்ம புது காரையே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் ஒன்றுமே எனக்கு ஐடியா இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு ஏன்னா நம்ம கேக் டெலிவரி இப்படி அட்வான்ஸ் வேறு வாங்கிட்டோம். இல்லைனா கூட சரி நான் அப்படியே நம்ம பேசி முடிச்சுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்கலாம். நம்ம வந்து இன்னொரு நாள் ஃப்ரீயாக ஆகிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம ஃபுல் டீட்டெயில் கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணி வச்சுருந்தோம். இது எதுக்கு இப்போ நான் கேக் வீடியோ காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஸோ நான் இந்த மாதிரி தான் செய்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நான் காமிச்சிட்ருக்கேன். அது எதுக்கு இந்த மாதிரி செய்கிறோம் அப்படி காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு வந்து ஒருத்தருக்கு நம்ம எப்படி செய்கிறோம் அப்படின்னு தெரியாதுல்ல. ஸோ இது இப்படி காமிச்சிட்டோம்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் செய்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரே ரீசனுக்காக தான் நான் காமிக்கிறேன். அப்புறம் வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் இந்த கேக்லாம் எப்படி செய்கிறேன், என்னென்ன போட்டு செய்கிறேன், ஃபஸ்ட்டு அதுக்கெலாம் நேம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் நான் இப்போ வரைக்கும் சொல்லலை. ஏன்னா எனக்கே வந்து நிறையா நேம் வந்து எனக்கு தெரியாது. அப்படியே சொன்னாலும் எனக்கு என் புருஷன் இருக்கானே அவன் எனக்கு தப்பாக சொல்லி தந்துறான். அதனால் எனக்கு வந்து தப்பாக சொல்லி தந்தாலும் அவருக்கும் தெரியாது. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் பண்ணுறப்போ அது சொல்கிறப்போ வந்து அது வேறு மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு வேறு வாயில் ஒவ்வொன்றும் நுழையாது. ஸோ அந்த பஞ்சாயத்துலேயே வந்து அது போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்படியே நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வரும். இப்போ ஒருத்தருக்கு அந்த கேக்கு செய்ய தெரியும், பட் எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா ரொம்பவே ஈஸியாக நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அழகேஷ். அதுக்காக மட்டும்தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் சிம்பிள் டிசைனாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு எப்படி இந்த சுற்றியும் மட்டும்தான் வச்சுருந்தேன், கேப் இருந்துச்சு. இது என்னடா ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டிசைன் ஒன் சைடு போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன் கொடுத்துட்டேன். நடுவில் வந்து சாக்லேட் இது வந்து ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு சென்டரில் கோல்டன் பால் வந்து அங்கங்கே ஒன்று வச்சுட்டேன். அவ்வளோதான் அழகி. ஸோ நம்மளோட சூப்பரான சாக்லேட் ரோஸ் மில்க் கேக் ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு. இதை தான் நம்ம வந்து இப்போது டெலிவரி கொடுக்க போகிறோம். ஓகே அழகி, நாங்கள் போயிட்டு வந்தவங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.